வணக்கம். கல்வி டெக்னாலஜி 2.0 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா டைப் யூஎஸ்பிக்கும் டைப் சிக்கும் இருக்கிறது வித்தியாசங்கள்லாம் பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் டைப் யூஎஸ்பின்னா என்ன சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி டைப் யூஎஸ்பின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டைப் சி தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ டைப் யூஎஸ்பின்னு என்ன சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இன்னும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே தான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ டைப் யூஎஸ்பினா என்னென்னு சொல்லியிருந்தேன். டைப் யூஎஸ்பினா பார்க்கறதுக்கு தான், அதாவது பார்க்கறதுக்கு மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் டைப் யூஎஸ்பினா இதுதான். அப்புறமாக நீங்கள் டைப் சினா, ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் டைப் சி. ஸோ இது எல்லாமே டைப் சி. பிறகு டைப் சிக்கோ டைப் யூஎஸ்பிக்கோ என்னடா மெயின் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் அதோட லுக்கு தான் டிஃப்ரெண்ட்டு. மோஸ்ட்லி அதுதான் டிஃப்ரெண்ட்டு. என்னது அப்படின்னா, நீங்கள் டைப் சி வந்து நீங்கள் ஈஸியாக மாட்டிடலாம். அதாவது டைப் யூஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சைடு தான் பக்காவாக கரெக்டாக மாட்டணும். ஆனால் டைப் சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலைகளில் கூட மாட்டலாம், நேராக கூட மாட்டலாம். ஸோ இதுதான் டைப் சிக்கோ டைப் யூஎஸ்பிக்கோ இருக்கிறத மெயின் டிஃப்ரென்சஸ். ஸோ நான் இப்போ இதில் எதோ வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மோஸ்ட்லி இப்போ டைப் யூஎஸ்பி தான் நம்ம ஊரில் வந்து மோஸ்ட்லி இன்னும் இருக்குது. நீங்கள் வந்து இப்போது டைப் சிக்கு மாறிக்கோங்க, ஓகேவா. ஸோ டைப் சினா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு தான் இருக்குது. நீங்கள் அது ஃபோன் மாடல் வாங்குறதை பொறுத்து தான் இருக்குது, ஓகேவா. ஸோ இப்போ வருது எல்லா ஃபோன்ஸ்லேயும் மோஸ்ட்லி டைப் சிக்கு மாறிட்டாங்க. ஸோ நீங்களும் டைப் சிக்கு முடிஞ்ச அளவுக்கு மாறிங்க, ஓகேவா. இல்லை அப்படின்னா டைப் யூஎஸ்பி தான் வச்சுருக்கேன், இது ஓகேவா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு பேட்ரி கரெக்டாக பக்காவாக ஓகே, பேட்ரி ஓகே, ஃபோனும் நல்லா தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைப் யூஎஸ்பியை யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம், ஓகேவா. ஸோ அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கு இப்போது டைப் யூஎஸ்பினா என்னென்னு தெரிஞ்சிருக்கோம், டைப் சினா என்னென்னு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இப்போ யாராவது சார்ஜ் பண்ணதுக்கு யார்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் டைப் சிக்கும் டைப் யூஎஸ்பி எந்தெந்த ஃபோனுக்கு மாட்டணும்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த போர்ட் இருக்கலாம், அந்த ப்ளக் பண்ணத போர்ட்டு, மாட்டுத போர்ட்டு, அந்த மாட்டுத இடம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் டைப் யூஎஸ்பிக்கு. டைப் சிக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் ரவுண்டாக. அதனால தான் சொல்கிறேன், அது நம்ம ஈஸியாக மாட்டிடலாம், ஓகேவா. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம். பிறகு தம்பி, அடாப்டரில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இருக்காது. அடாப்டரில் பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறுதும், ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறாமல் இருக்குதும் அடாப்டரும் கேபிளும் பொறுத்து தான் இருக்கும். ஸோ கேபிள் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்காக நீங்கள் வாங்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறமாக டேட்டா ட்ரான்ஸ்ஃபரிங் கேபிள் அப்படின்னு ஒன்று உண்டு. அதுவும் வச்சு நம்ம டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதை பற்றி வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு டைப் யூஎஸ்பின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், டைப் சினா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ஒரு கேள்வி சந்தைகள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.